Hi friends, welcome to my channel Mr. Future Today. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படின்னா சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் ஒரு ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் இலவச தையல் இயந்திரம் வழங்குறது ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வருஷமும் கொடுக்குறாங்க. அதுக்கு எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். தமிழ்நாடு அரசு மத்திய அரசுடன் இணைந்து இலவச தையல் இயந்திரங்களை சமூக நலத்துறை வாயிலாக வழங்கி வருகிறது. இதற்கான சத்தியவாணி முத்தி அம்மையார் அவர்களின் நினைவாக தமிழ்நாடு அரசு இலவச தையல் இயந்திரங்களை யார் யார் என்னென்ன கேட்டகரிக்கு தரான்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற பெண்கள், விதவைகள், கைவிடப்பட்ட மனைவிகள், மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள், சமூகத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சேர்ந்தவர்கள், இவங்களும் இது பண்ணலாம். கடைசியாக ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சேர்ந்த பெண்களுக்கு சுயதொழில் வாய்ப்பு அதிகரிக்கும் நோக்கில் அரசு வழங்கி வருகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விதவை இவங்க எல்லாமே இருக்காங்களா, இவங்களும் அப்ளை பண்ணலாம். இவங்க அப்ளை பண்ணோன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் அவங்க வச்சிருக்கணும். கடைசியாக கொடுத்துருக்காங்க பார்த்தியா, பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சேர்ந்தவர்கள், அவங்களுக்கு என்ன அப்படின்னா ஆண்டு வருமானம் 72,000க்குள்ள இருக்கிற மாதிரி இன்கம் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட் அவங்க பேர்லேயே வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேலே இருந்தால் பண்ண முடியாது. அதுதான் இதோட திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே இந்த கேட்டகரியில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுயதொழில் பண்ணி அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையை இது பண்ணிக்கணும், ஒரு மேல் நோக்கி போகணும் அப்படிங்கிறதான் கவர்மெண்டோட நோக்கமே. கிடைக்கும் உதவிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயந்திரங்கள் மற்றும் பாகங்கள் இது எல்லாமே வந்து அவங்க கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னா, நம்ம மேலே பார்த்தது தான், ஆதரவற்ற பெண்கள், விதவைகள், கைவிடப்பட்ட மனைவிகள், மாற்றுத்திறனாளி, இவங்க எல்லாத்துக்குமே அந்த இதை கொடுக்குறாங்க. இவங்க எல்லாருமே அந்த இதில் வந்து இது பண்ணணும். கம்பல்சரியாக அவங்க வந்து தையல் பயிற்சி பெற்றிருக்க வேணும். 6 மாதம் கோர்ஸ் மாதிரி அவங்க தையல் பயிற்சி பெற்றிருக்கணும். அப்படி இல்லாதவங்க உடனடியாக அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அது மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி விண்ணப்பிக்க போகிறவங்க 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும். அதுவும் பார்த்துக்குங்க. அதுக்கு மேலே இருக்கவங்க அப்ளை பண்ணுறது வேஸ்ட்டு. அதே மாதிரி விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அது ரொம்ப கம்பல்சரி. அதையும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி நம்ம என்னென்ன ப்ரூஃப் வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள், இப்போ மேலே சொன்னவங்கள ஆதரவற்றோர், கைவிடப்பட்டோர், விதவை, மாற்றுத்திறனாளி சான்றிதழ்கள், இவங்க இதெல்லாமே இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்லாம் அவங்க வேணும். இப்போ ஆதரவற்றோர் இருக்காங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் கவர்மெண்ட்லேருந்து வாங்கியிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக வேணும். அதே மாதிரி கைவிடப்பட்டோர், விதவை, மாற்றுத்திறனாளி சான்று, இது இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தா தான் அது பண்ண முடியும். நான் கடைசியாக சொன்னது பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வருமான சான்றிதழ், அதான் இன்கம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். அவங்க எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 72,000க்கு கீழே, 72,000 கீழே இருந்தால் ஓகே. அதே மாதிரி இங்கே நான் சொன்னேன் 6 மாத தையல் பயிற்சி முடித்த சான்றிதழ், 6 மாதம் தான் வேணும். நீங்கள் 3 மாதம் இந்த மாதிரி கம்மியாக இருக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. கரெக்டாக 6 மாதம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக வேணும். அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, ஆதார் நம்பர் கம்பல்சரி எல்லாமே. விண்ணப்பங்களை சமூக நலத்துறைக்கு அனுப்பும் பட்சத்தில் பயனாளர்கள் விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டு திட்டத்தின் மூலம் தையல் இயந்திரம் வழங்கப்படும். இது வந்து முன்னாடி இருந்தது, இது அப்படியே இருக்கு. ஆனா இப்போ வந்து எப்படி அப்படின்னா, முன்ன வந்து ஆஃப்லைன்ல தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு அந்த சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸ்ல போய் கொடுப்பாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயே இருக்கு. இங்க பாருங்க, இதுல கொடுத்துருப்பாங்க பாருங்க என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்ட்டு. இங்க பாருங்க, இது வந்து கவர்மெண்ட் மூலியமா லான்ச் பண்றாங்க. மோட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன், ஆஃப்லைன். ஆஃப்லைன்லயும் இருக்கு, முடியாதவங்க கொண்டு போய்க்கலாம். பட் இந்த தடவை கம்பல்சரியா எல்லாருமே ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதை பார்த்துக்குங்க. இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு நீங்க டிஎன்இஜிஏ அந்த வெப்சைட் வந்துக்குங்க. அந்த வெப்சைட்ல தான் நம்ம அப்ளை பண்ண போறோம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன் எப்படி வந்து, இல்லை நீங்க வந்து இ-சேவையில போய் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை நானே ஓனா பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்க நான் இப்போ சொன்ன சர்டிஃபிகேட்டை எல்லாத்தையும் நீங்க ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனாலும் நான் மொபைல்ல எப்படி ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோல சொல்றேன். எப்படி ஸ்கேன் பண்ணி எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். சைஸ் வந்து குறைக்கணும், எல்லாமே நான் வந்து சொல்றேன்.
இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து டிஎன்இஜிக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் போர்ட்டலில் எல்லாருமே பண்ணலாம். சிட்டிசன் லாகின் அப்படின்னு இருக்கும். ஃப்ரான்சிஸ் ஐடி வந்து இ சேவை வச்சிருக்கவங்க பண்ணுவாங்க. ஓப்பன் போர்ட்டலில் சிட்டிசன் லாகின்ல நம்ம யார் வேணுமாலும் பண்ணலாம். ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் பண்ணிக்கலாம். அதில் எப்படி கேன் நம்பர் கிரியேட் பண்ணுங்கிறத உட்பட நான் சொல்லியிருக்கேன். அதனால கிரியேட் பண்ணவங்க ஐடி பாஸ்வேர்டு வச்சிருப்பீங்க. அந்த ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து கேப்சா என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டேன். நீங்கள் ஐடி பாஸ்வேர்டு வச்சுருப்பீங்க. ஐடி பாஸ்வேர்டை லாகின் பண்ணி உள்ளே வந்துருங்க. இதில் போய் நம்ம மற்ற ஸ்கீம்லாம் பண்ணுறது பார்த்துருக்கோம். இல்லை நீங்கள் வந்து என்கிட்ட வந்து இன்கம் இல்லை, இதுக்கு வந்து நேட்டிவிட்டி வேணும் கம்பல்சரியாக, இருப்பிடச் சான்றிதழும் வருமான சான்றிதழும் கம்பல்சரியாக வேணும். அதை அப்ளை பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ளே போயிருங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் ரெவன்யூவில் போயிட்டு இதுலேயே இருக்கும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, 102ல் வந்து நேட்டிவிட்டியும் 103ல் இன்கம் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. இது ரெண்டையும் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கிங்க. அது என்னன்னு எப்படி அப்ளை பண்ணணும் என்னன்னு தெரியல அப்படின்னா நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், அதில் பார்த்துக்குங்க. இல்லை நிறைய வீடியோ வந்து இருக்கும், இதுக்கு முன்னாடி நிறைய பேர் போட்டிருப்பாங்க, அதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணாலும் ஓகே. இல்லைனாலும் கேளுங்க, நான் போடுறேன். இதை வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ நம்ம எந்த ஸ்கீமில் போய் அப்ளை பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இது ரெவன்யூவில் போய் தான் இன்கமும் நேட்டிவிட்டியும் வாங்கணும். பட் நம்ம இப்போ பண்ண போகிறது என்னன்னா சோசியல் வெல்ஃபேரில் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்கீமாகவே அதுதான் இருக்கும். பார்த்தீங்களா, 101ல் அப்ளிகேஷன் ஃபார் சத்யவாணி முத்து அம்மையார் நினைவு ஃப்ரீ சப்ளை ஆஃப் சீவிங் மிஷின் இதில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, இதுதான் நம்ம இப்போ அப்ளை பண்ண போகிறோம். இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பேஜ் இப்படி தான் வரும். இதுக்கு கம்பல்சரி நீங்கள் கேன் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். கேன் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணுறதை பற்றியும் நான் அந்த ஒரே வீடியோலேயே போட்டிருப்பேன். எப்படி வந்து சிட்டிசன் போர்ட்டலில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அதுலேயே கேன் நம்பர் கிரியேட் பண்ணுறதும் எண்டாவது இதில் செக்ஷனில் இருக்கும். நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டு கேன் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறது வாங்க. ஓப்பன் போர்ட்டலில் 5 கேன் நம்பர் மட்டும்தான் ஃப்ரீயாக பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியாது. இது வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் சொல்கிறேன் ஓப்பனாகவே. 5 கேன் நம்பர் மட்டும்தான் ஃப்ரீயாக பண்ண முடியும். ஒரு ஆதார் நம்பர் கொடுத்து நம்ம லாகின் பண்ணி வச்சிருக்க ஐடியில் ஒரு 5 கேன் நம்பர் தான் ஃப்ரீயாக பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியாது. அதுக்கு மேலே நீங்கள் கேன் நம்பர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தனியாக பண்ணிக்கலாம். தனியாக வேற ஒரு ஐடி கிரியேட் பண்ணி வேற ஒருத்தர் பேரில் ஆதார் நம்பர் ஃபோன் நம்பரை வச்சு பண்ணிக்கலாம். நம்ம மேக்ஸிமம் அதிகம் பண்ண மாட்டோம். இல்லை ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்கும் கேன் நம்பர் கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். வாங்க இதில் பார்க்கலாம். இதுலேயே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட். இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட் நாட் எக்ஸிடட் ஆஃப் 72,000. 72,000க்கு மேலே இருக்கக்கூடாது. இன்கம் சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணுறப்ப பார்த்து அப்ளை பண்ணுங்க. 72,000க்குள்ளே வர மாதிரி பண்ணுங்க. 60,000 போட்டாலும் சரி, இல்லை 72,000 போட்டாலும் சரி, அதுக்கு மேலே போகாமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஏஜ் சர்டிஃபிகேட்டுக்கு ஆதார் கார்டு ஓகே. அதே மாதிரி சர்டிஃபிகேட் ஷோவிங் தட் அப்ளிகன்ட் ஹேஸ் நோ நாலேஜ் இன் டைலரிங், அது சொன்னாங்களா, தையல் பயிற்சிக்கு 6 மாதம் இருக்கிற மாதிரி தையல் பயிற்சி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப் டாக்குமெண்ட் ரேஷன் கார்டு ஆர் ஓட்டர் ஐடி. இதில் நீங்கள் ரேஷன் கார்டு பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஓட்டர் ஐடி பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். எதுக்குன்னு கேட்குறாங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃபுக்கு. ரேஷன் கார்டே மேக்ஸிமம் பண்ணிக்கோங்க. இல்லை ரேஷன் கார்டில் தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஓட்டர் ஐடி பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டை அப்லோட் பண்ணிக்கணும். இது வந்து ஏஜ் ப்ரூஃபுக்கு ஆதார் கார்டு, இது வந்து தனியாக ஆதார் கார்டுக்கு அப்லோட் பண்ணிக்கணும். அடுத்து 6th வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிடியூட் டெசர்டட் உமன் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட் சர்டிஃபிகேட். அந்த மாதிரி இருக்கவங்க, இந்த மாதிரி நான் அந்த சொன்ன கேட்டகரியில் இருக்கவங்க, அவங்களுக்கான ப்ரூஃபை நீங்கள் கம்பல்சரி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து அப்ளிகன்ட் ஃபோட்டோ. இதெல்லாம் எல்லாமே ப்ரீ பிளான்டாக நீங்கள் இதில் உள்ளே வரதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. வீடியோ லென்த்தாக போகுதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க இதில். ஏன்னா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கலாம், இல்லை போடாமல் இருந்திருக்கலாம். பட் வந்து நான் சொல்கிறது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லிட்டு இருக்கேன். இதில் ப்ரொசீட்னு கொடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் புரியும். இதுக்கு முன்னாடி இதில் நம்ம பார்த்துருப்போம். கேன் நம்பர் நீங்கள் தெரிஞ்சதுன்னா டேரெக்டாக கேன் நம்பர் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா எனக்கு கேன் நம்பர் தெரியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கொடுத்துருக்க ஃபோன் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபோன் நம்பர் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து ஓப்பன் ஆகிடும். இருங்க நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் கேன் நம்பருக்கு ஃபோன் நம்பர் வச்சு சர்ச் கொடுத்தேன். அதில் வந்து அந்த ஃபோன் நம்பரில் 2 பேர் இருக்குது. அதில் உங்களுக்கு எது வேணுமோ, யார் பேரில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க பேரை நீங்கள் அதுலேருந்து கிளிக் பண்ணிக்கிங்க.
கிளிக் பண்ணிட்டு ஜென்ரேட் ஓடிபி நீங்கள் அதில் கொடுத்துருப்பீங்களா ஃபோன் நம்பர், அதுக்கு வந்து ஜென்ரேட் ஓடிபி கொடுங்க. அதில் இருக்க ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிக்கிங்க. ஓடிபி போயிடுச்சு. ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் ஓடிபி கொடுங்க. கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் ப்ரொசீட் கேன் எடிட் டீட்டெயில்ஸ் சேவ் அஸ் நியூ. இப்போ நீங்கள் கேன் நம்பரில் ஏதாவது தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கேனை எடிட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துடலாம். ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் டேரெக்டாக பேஜுக்குள்ளே போயிடும். கேன் நம்பர் கம்பல்சரியாக வேணும். கேன் நம்பர் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுத்து உள்ளே வந்துடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேனில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க டீட்டெயில் ஃபுல்லாகவே இதில் வந்துடும். அதனால் உங்கள் அட்ரஸ் எல்லாமே அதில் வந்துடும். நீங்கள் அதை பற்றி இது பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் இதில் வந்து கேட்டகரி கேட்டிருக்கு பார்த்தீங்களா, ரீசன் ஃபார் ரிக்வெஸ்டிங் சேவிங் மிஷின், தையல் இயந்திரம் கேட்பதற்கான காரணம். நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, இப்போ விடோவா, டெஸ்டிடியூடா, இல்லை டெசர்டட் உமனா, டிஃப்ரெண்ட்லி எப்படி பர்சனா, இல்லை புவர் உமனா. நான் புவர் உமன்னு கொடுத்துக்கிறேன். ஏன்னா நாங்கள் எந்த இதுவும் இல்லை, அதனால் நாங்கள் புவர் உமன்னு கொடுத்துக்குறோம். நீங்கள் வருமான சான்றிதழ் வாங்கியிருப்பீங்களா, அதில் எவ்வளோ போட்டிருக்கீங்களோ அதே அமௌண்ட்டை இங்கே போட்டுக்குங்க. 72,000. இப்போ நான் வாங்கியிருக்கிறது 72,000ங்கனால 72,000 வாங்கிக்கிறோம். அதே மாதிரி இங்கே முன்பு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தையல் இயந்திரத்தை பெற்றிருக்கிறார்களா, வாங்கியிருக்காங்கன்னா இதே ஃப்ரீ ஸ்கீமில் வாங்கியிருக்காங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க. அடுத்தது டு யூ நோ டைலரிங், டைலரிங் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டிருக்காங்க, எஸ்ன்னு கொடுங்க. ஏன்னா சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க, அதனால கம்பல்சரி நீங்கள் வாங்கி தான் ஆகணும். அதே மாதிரி ஆயிரு டிஃப்ரெண்ட் ஏபிள்டு, நீங்கள் ஊனமுற்றோரான்னு கேட்டிருக்காங்க, இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட நம்பர் கேட்கும், அந்த கார்டில் இருக்க நம்பரை அதை டைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து சிம்பிளான இது. முன்னாடியே டீட்டெயில் நம்ம கேன் நம்பரில் கொடுத்ததுனால எல்லாமே அதில் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன நான் ஃபில்லப் பண்ண போகிறோன்னா, நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, விடோவா, இல்லை டெஸ்டிடியூடா, கணவனால் கைவிடப்பட்டவர்களா, இல்லை வந்து ஆதரவற்ற விதவையா, இது எல்லாமே கேட்டிருக்கோம். அதேமாதிரி டிஃப்ரெண்ட் லேபிளாக கேட்டிருக்கோம். இது எல்லாமே இல்லை அப்படின்னா புவருமானா அப்படின்னு கேட்டிருக்கோம். நான் புவருமானு கொடுத்துருக்கேன். ஆண்டு வருமானம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க, 72,000 கொடுத்துருக்கேன். அது இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமில் உங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் வாங்கியிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. வாங்கியிருந்தா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு டைலரிங் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க, கம்பல்சரியாக நீங்கள் எஸ்ன்னு தான் கொடுத்தாகணும். அதே மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்லி எப்படா அப்படின்னு கேட்டிருக்காங்க, எஸ்ன்னா எஸ் கொடுங்க, நோனா நோன்னு கொடுத்துருங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அந்த கார்டு நம்பர் போட்டுருங்க. எல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு சப்மிட்னு கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் அப்லோடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது எல்லாமே வந்துடும். இப்போ வந்து உங்களுக்கு அப்லோட் டீட்டெயில் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய ஆப்ஷனல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பட் எதையுமே ஆப்ஷனல் விடாதீங்க. இங்கே பாருங்கள், இன்கம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க 72,000க்குள்ளது, அதை நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி ஏஜ் ப்ரூஃப், ஆதார் கார்டு கொடுக்கணும். அதே மாதிரி சர்டிஃபிகேட் ஷோவிங் தட் அப்ளிகண்ட், அதான் டைலரிங் சர்டிஃபிகேட், அதெல்லாம் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் எல்லாமே கம்பல்சரியாக கொடுத்துக்குங்க. அது எதையும் ஆப்ஷனில் விடாதீங்க. அதே மாதிரி ரேஷன் கார்டும் ஆப்ஷனில் தான் இருக்குது. ரேஷன் கார்டும் கொடுத்துருங்க, ஆதார் கார்டும் கொடுத்துருங்க, ஃபோட்டோ. இதே மாதிரி டெஸ்டிடியூட், டெசர்டட் உமன், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், ஏபிள்டு கேண்டிடேட், அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்ல. இதில் இருக்க எல்லா டாக்குமெண்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம் ஒவ்வொன்றா. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க, இன்கம் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. இன்கம் சர்டிஃபிகேட் நம்பர் இருந்தால் நம்பர் போட்டுக்குங்க, இல்லைன்னா இன்கம்னு டைப் பண்ணிக்கங்க. இல்லைன்னா இன்கம் சர்டிஃபிகேட் நம்பர் இருந்ததுன்னா நம்பரை டேரெக்டாக டைப் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிக்கங்க. நான் இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நான் இன்கம் சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி இந்த மாதிரி அப்ளை பண்ணப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் நம்பரே கொடுத்துருவேன். இப்போ ஆதார் நம்பர்லாம் கேட்குறாங்கன்னா ஆதார் நம்பரை கொடுத்து சப்மிட் பண்ணிக்குவேன். ஒரு சிலர் நம்பரை மட்டும்தான் போடுறாங்க, ஒரு சிலர் நேமை டைப் பண்ணிக்கிறாங்க. ஆதார்னா ஆதார், இன்கம்னா இன்கம், அந்த மாதிரி டைப் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. நீங்கள் எப்படி போட்டாலுமே சர்டிஃபிகேட் வந்துடும். அதனால் அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. நான் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன், எனக்கு சர்டிஃபிகேட்லாம் வந்திருக்கு, அதனால் சொல்கிறேன். அதனால் இதில் ஒவ்வொரு இது இருக்க எல்லாமே டீட்டெயில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கிங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்ததுக்கப்புறம் மேக் பேமெண்ட்னு வருது பார்த்தீங்களா, மேக் பேமெண்ட், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேக் பேமெண்ட் உள்ளே போய்டும். உள்ளே போனதுக்கப்புறம் உங்கள் பேர், உங்கள் டீட்டெயில், உங்கள் நம்பர் எல்லாமே வந்துடும். இதில் கன்ஃபார்ம் பேமெண்ட் அப்படின்னு கொடுத்து நீங்கள் பேமெண்ட் கட்டலாம். இருங்க, மறுபடியும் ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கங்க. பேர், டேட்டு, என்ன ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு
எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா மிஸ்டேக் ஆகிடக்கூடாது. இப்போயே மிஸ்டேக் ஆகிருந்தது அப்படின்னா நம்ம திரும்பி போய் பேக்கில் போய்ட்டு சரி பண்ணிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் பேமெண்ட்டுக்குள்ளே உள்ளே போய் பேமெண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னா எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கு தான் நான் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. பார்த்துக்குங்க, அமௌண்ட் வந்து இதில் ₹60 மட்டும்தான் சார்ஜ் பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ண மாட்டாங்க. இதே நீங்கள் வெளியில் போய் பண்ணிங்கன்னா அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் போடுவாங்க. இப்போ கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்துக்குங்க. கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்திங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் இதோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். கிளிக் பண்ணிட்டு இதில் எல்லா டீட்டெயிலும் வந்துடும். உங்கள் பேர் எல்லாமே மறுபடியும் இதில் வந்துடும். இது எல்லாமே மறுபடியும் செக் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஐ அக்ரி டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதை கிளிக் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் கொடுங்க. மேக் பேமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பேமெண்ட் பேஜுக்குள்ளே உள்ளே போகும். என்னென்ன மெத்தடில் பேமெண்ட் நம்ம கட்டலாம் அப்படிங்கிறத நான் அதை ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் அண்ட் டெபிட் கார்ட்ஸ். கிரெடிட் கார்டு இருந்தாலும் நீங்கள் கட்டலாம், இல்லை டெபிட் கார்டு இருந்தாலும் கட்டலாம். மேக்ஸிமம் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே டெபிட் கார்டாக தான் இருக்கும். அதனால் டெபிட் கார்டு வச்சுக்கோங்க. டெபிட் கார்டில் கட்டுறோம் அப்படின்னா கார்டு நம்பர், கார்டில் இருக்க 16 நம்பர், அதை கார்டில் இருக்க நம்பரை டைப் பண்ணிக்கிட்டு அதில் இருக்க எக்ஸ்பிரி மந்த் அண்ட் இயர் அதை கிளிக் பண்ணிக்கங்க. சிவிவி நம்பர்னால் என்னன்னா நீங்கள் அந்த பிளாக் கலர் ஒரு ஸ்ட்ராச் இருக்கும்ல, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே 3 நம்பர் இருக்கும், அதுதான் சிவிவி நம்பர். அதே மாதிரி அக்கௌண்ட் யார் பேரில் இருக்கோ அவங்களோட பேர் ஃபுல்லாக டைப் பண்ணிட்டு மேக் பேமெண்ட்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணியிருக்க ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த நம்பரை என்ட்ரு பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் ஆயிரும். அதே மாதிரி நெட் பேங்கிங், உங்களுக்கு எந்த பேங்க்கில் நெட் பேங்கிங் இருக்கோ அந்த பேங்க்கோட நெட் பேங்கிங் கட்டிக்குங்க. நெட் பேங்கிங் வச்சுருக்கீங்கன்னா ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் ஐடி பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் கட்டிக்கங்க. அடுத்தது யூபிஐயில் என்னென்னா கூகுள் பே இருக்குது, பீம் யூபிஐ, ஃபோன்பே இருக்குது, அமேசான் பே, பேடிஎம், வாட்ஸ்அப். இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் யூபிஐ வச்சு நீங்கள் பணம் கட்டிக்கலாம். அதே மாதிரி அதில் கட்டிங்க. இல்லை கியூஆரில் ஈஸியான மெத்தட் என்னென்னா கியூஆர், இப்போ நான் கூகுள் பே வச்சுருக்கேன், ஃபோன்பே வச்சுருக்கேன், பேடிஎம் வச்சுருக்கேன்னா இப்போ நீங்கள் ஏதோ வெளியில் போனால் பே பண்ணுவீங்களா கியூஆரை ஸ்கேன் பண்ணி, அது மாதிரி இதுலேயும் கட்டிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். மேக் பேமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கியூஆர் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன், மொபைலில் இருக்க அப்ளிகேஷன் கூகுள் பேயில் ஓப்பன் பண்ணி அந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணுற இதை ஓப்பன் பண்ணி இதை ஸ்கேன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேமெண்ட் அதிலேருந்து போய்டும். நீங்கள் அதில் உங்களை சீக்ரெட் கோடு 4 நம்பரை போட்டு நீங்கள் பேமெண்ட் கட்டினீங்க அப்படின்னா இங்கே வந்து சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் ஆட்டோமேட்டிக்காக இதில் நீங்கள் அதில் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இதில் ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு பேமெண்ட் கட்டினதுக்கான ரெசிப்ட் வந்துடும். வரும் பாருங்கள், யுவர் பேமெண்ட் வாஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா, யுவர் பேமெண்ட் வாஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கான யுவர் பேமெண்ட் வாஸ் சக்ஸஸ்ஃபுல்லி பிரிண்ட் ரெசிப்ட், நீங்கள் பிரிண்ட் ரெசிப்டை எடுத்து நீங்கள் பிடிஎஃபாக வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து நான் பிரிண்டரில் போட்டு அதை ஒரு காப்பியாக எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி இதோ அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களோட ரெஃபரன்ஸுக்கு மட்டும்தான், இதை நீங்கள் எங்கே போயும் கொடுக்க போகிறதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் உங்களோட ரெஃபரன்ஸுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வந்து பிரிண்ட் போட்டும் ஒரு சாஃப்ட் காப்பியாக வச்சுக்கலாம். Thanks for watching. Subscribe my channel.